இங்கே பாருங்களேன், வரகும் குதிரைவாலியும் வந்து ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஊற வச்சுருக்கேன். காய வச்சு நல்ல மாவாக்கி வச்சோம்னா புட்டு இல்லை முறுக்கு எது வேணால் செய்யலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு குடம் இந்த மாதிரி கொண்டு போய் கழுவி ஊற்றிட்டேன் செடிக்கு. இது 2வது குடம். இந்த குடத்தை பார்க்காதீங்க, அது இனிமேல் தான் வாஷ் பண்ணணும். இன்னமும் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி கலங்கலாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு ஐடியா தோணுது. பெட்டர் அது மூட்டை கட்டி இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிட்டா என்ன? எப்படி என் ஐடியா? சூப்பர் இல்லை? பா, என் ஐடியா கேட்டால் யாராவது அவார்டு தான் கொடுப்பாங்க.